Hi guys, have a wonderful day. Which of the following is a perfect square? இந்த sum solve பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு perfect square ஓட basic rule தெரிஞ்சிருக்கணும் ஓகேவா? First rule is perfect square never ends with 2378. 2378ல perfect square end ஆகாது. இந்த rule படி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏவும் ஆப்ஷன் டியும் இருக்க சான்சஸ் இல்லை ஓகேவா? ஸோ செகண்ட் ரூல் என்ன அப்படின்னா digital sum of perfect square always be 1479 தான் டிஜிட்டல் சம் இருக்கும் perfect square. இந்த ரூல் அப்ளை பண்ணி இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கு டிஜிட்டல் சம் நீங்க செக் பண்ணலாம். அதர்வைஸ் தேர்டா ஒரு ரூல் இருக்கு என்ன அப்படின்னா ஈவன் perfect square always divisible by 4ங்க. ஈவன் perfect square always divisible by 4. இந்த ரூல் படி பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் 4 ஆல டிவைட் ஆகாது. லாஸ்ட் 2 டிஜிட் 4 ஆல டிவைட் ஆகாது. தென் ஆன்சர் C.